வணக்கம். என் பெயர் தனராஜ். என்னுடைய வயது 71. எனக்கு ஒரு 10 வருடங்களாக மூச்சு விடுவதில் சிரமம் இருந்தது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருந்ததனால் கடந்த 10 வருடமாக ஆங்கில மருத்துவம் தான் நான் செய்து கொண்டு அதில் நிறைய மருந்துகளும் 15,000க்கு மேலே மருந்து வாங்கி உபயோகப்படுத்தி கொண்டிருந்தேன். அதில் கொரோனா சமயத்தில் ரொம்ப முடியாமல் போக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி ஒரு வாரம் இருந்து சரிப்படுத்தி கொண்டு வந்தேன். அதிலிருந்து இந்த மருந்துகள் தான் அதிகமாக உபயோகப்படுத்தி கொண்டிருந்தேன். அந்த மருந்து உபயோகப்படுத்தினால் என்ன ஆகும் என்றால் ஒரு மயக்கம், ஒரு வெடினஸ் வரும், தூக்கமாக வரும். அதனால் ரொம்ப எப்பொழுதும் படுத்துக்கிட்டே இருக்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ரவி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மூச்சு பயிற்சி செய்யுங்கள், நான் வீடியோ காலில் சொல்கிறேன், நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்று சொன்னார்கள். அதன்படி ஒரு வாரம் 45 நிமிஷம் ஒரு மூச்சு பயிற்சி முழு ஒரு செட் சொல்லிக் கொடுத்தார்கள். அதை ஒரு வாரம் சொல்லிக் கொடுத்தார்கள். அதனால் எனக்கு நல்ல ஒரு மூச்சு விடுவதிலும் அந்த மருந்து அந்த தலை சுற்றெல்லாம் இல்லை. அதே மாதிரி மருந்தும் எனக்கு குறைவாக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இப்போ ரொம்ப குறைத்திருக்கிறேன். அதனால் எனக்கு அந்த மயக்கம்ங்கிறது இப்பொழுது அதிகம் கிடையாது. இதேபோல் எல்லோரும் இந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் என்னுடைய வயதுக்கும் எனக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டேன். இது மாதிரி இந்த அளவுக்கு செய்ய சொல்லி உற்சாகப்படுத்தி செய்வதையும் சரியாக செய்கிறேன்னு பார்த்து ஒரு வாரம் சொல்லிக் கொடுத்ததுக்கு ரவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன்.